गाइस எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்டா? நீ நம்ம சேனலுக்காக ஒரு ரிங் லைட்டும் ஒரு ஸ்டாண்ட் ஆர்டர் பண்ணிருந்தோம். அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் இதல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க அந்த பாக்ஸை பிரிச்சிடலாம். எடு. நம்ம ஜெயிச்சிட்டோம் பாரா. ஜெயிச்சிட்டோம். சிரத்தாச்சு. இது கட் பண்ணிக்கலாம். பிரி. ஓபன் பண்ணியாச்சு. வா. குரங்கு பொம்மை என்ன விலை? கண்ணாடி சார் அது. நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு. இரண்டாவது அங்க சூப்பர் பிரிச்சு எல்லாமே பிரிச்சாச்சு. இப்போ வந்து இதுல செட் பண்ணிடலாம். இதுல இப்ப சார்ஜர் எல்லாமே இதுலயே கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டா ஒரே குவாலிட்டி மாட்டுற மாதிரில ஒரே ஸ்டாண்டா கொடுத்துருக்காங்க. 3 பீஸா கொடுத்துருக்காங்க போல. பரவாயில்ல, என்னோட அவசரத்துக்கு இருக்கு. பரவாயில்ல, நல்லா வேணும். என்ன அவசரத்துக்கு என்னோட அவசரத்துக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இந்த ஸ்டாண்டு வந்து 6 இன்ச் ஸ்டாண்டு. தம்பி இதை பாரு. இதை எடுத்துட்டு இது முன்னாடி இப்ப எல்லாமே ஃபுல்லா கம்ப்ளீட்டா மாட்டியாச்சு. இதோட விலை வெறும் 850 தான். இந்த லைட் வந்து நல்ல குவாலிட்டியாவும் இருக்கு. இந்த ரீல் பண்றதுக்கு நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கு. முன்ன வந்து பிளாக் அடிக்கிற மாதிரி ஒரு மாதிரியா இருக்கு. இந்த லைட் தான் செம்மையா இருக்கு. நீங்களும் பாருங்க, கண்டிப்பா வாங்குங்க. ரொம்ப லோ பட்ஜெட்ல 850. நீங்க இப்ப புதுசா சேனல் ஓபன் பண்ணிருந்தா கூட வாங்கலாம். ரொம்ப கம்மியானது. இதோட லோ லெவல் போனா ரொம்ப பிளாஸ்டிக்ல கொடுப்பாங்க. நான் வாங்கியிருக்கேன் ஆல்ரெடி. அதனால கொஞ்சம் என்ன சொல்றது இதோட லோ பட்ஜெட்ல போனா பிளாஸ்டிக்ல கொடுப்பாங்க. இது 850 பரவாயில்ல. இந்த ரிங் லைட் வந்து நல்ல குவாலிட்டியா தான் இருக்குது. இது எல்லாமே பிளாஸ்டிக் கொடுக்கல, வெறும் இரும்புல தான் கொடுத்துருக்காங்க. மொபைல் வைக்கிறதுக்கு மட்டும் தான் பிளாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. நீங்களும் வாங்குங்க, எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும். லைட்டை வச்சு இன்னில இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் வீடியோ எடுக்கிறதுக்காக. நீங்களும் ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும், யூஸ் பண்ணி பாருங்க. நீங்களும் தொடர்ந்து வீடியோ பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.